1999ஆம் ஆண்டுக்கு பின் பிரான்ஸை தாக்கவுள்ள ஆபத்தான புயல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரான்சின் பல பிரதேசங்களிலும் கடந்த சில நாட்களாக மழை மற்றும் கனத்த மழை பெய்து வருகின்ற நிலையில் சியரான் என பெயரிடப்பட்ட புயல் நாட்டின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை தாக்கவுள்ளது என்று வானிலை அவதான நிலையம் அறிவித்திருக்கிறது. அட்லாந்திக் கடலில் நியூ பவுண்ட்லாந்து தீவுக்கு மேற்கே ஏற்பட்டுள்ள தாழ்முகம் காரணமாக உருவாகியுள்ள சியரான் புயல் இந்த வார மத்தியில் புதன் வியாழக்கிழமைகளில் பிரான்சின் பெரு நிலப்பரப்பை கடக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அட்லாந்திக் கரையோரம் முதல் பாரிஸ் நகரை உள்ளடக்கிய இல் து பிரான்ஸ் அடங்கலாக பிரிட்டனி, நோர்மண்டி, ஹோட் து பிரான்ஸ், மத்திய வெல் டு லுவா போன்ற பகுதிகளில் புயல் காற்றின் தாக்கமும் கடும் மழையும் காணப்படும் என்று வானிலை மையம் எதிர்வு கூறியுள்ளது. புயல் கடக்கின்ற பகுதிகளில் காற்று மணிக்கு 120 முதல் 140 கிலோமீட்டர்கள் வரை வேகத்தில் வீசக்கூடும். அட்லாந்திக் கரைகளில் 8 முதல் 10 மீட்டர்கள் உயரத்திற்கு அலைகள் எழும்பலாம். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையினால் தரைப்பகுதி இளகி காணப்படுகிறது. எனவே பெரிய அளவில் புயல் பாதிப்பு இல்லாத இடங்களிலும் கடும் காற்றினால் மரங்கள் சாயலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயல் நிலைமை தொடர்ந்தும் அவதானிக்கப்பட்டு வானிலை தொடர்பான மேலதிக முன்னறிவித்தல்கள் விடுக்கப்படும் என்று அவதான நிலையம் குறிப்பிட்டுள்ளது. சியரான் புயலின் சீற்றம் தொடர்பாக வானிலை நிபுணர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்ற பதிவுகளில் அது 1999இல் பிரான்ஸை தாக்கிய லத்தூர் என்ற புயலின் தாக்கத்தை ஒத்திருக்கும் என்று குறிப்பிடுகின்றனர்.